வணக்கம். திருக்குறள், காமத்துப்பால், களவியல், காதல் சிறப்புரைத்தல். பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாயிலிடு ஊறிய நீர். என்னிடம் மெல்லிதமாக பேசும் என் மனைவியின் வெண்மையான பற்களிடையே ஊறிய நீர் பாலொடு தேனைக் கலந்த கலவை போலும். இனிய மொழி பேசுகின்ற இவளுடைய வெண்முத்து பற்கள் இடையே சுரந்து வரும் உமிழ்நீர் பாலும் தேனும் கலந்தாற்போல் சுவை தருவதாகும். மென்மையான மொழிகளை பேசுகின்ற இவளுடைய தூய பற்களில் ஊறிய நீர் பாலுடன் தேனை கலந்தாற் போன்றதாகும். உடம்பொடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. என் மனைவிக்கும் எனக்கும் இடையே உள்ள உறவு உடம்பிற்கும் உயிருக்கும் இடையே எத்தகைய உறவோ அத்தகையது. உயிரும் உடலும் ஒன்றையொன்று பிரிந்து தனித்தனியாக இருப்பதில்லை. அத்தகையதுதான் எமது உறவு. இம்மடந்தையோடு எம்மிடையே உள்ள நட்பு முறைகள், உடம்போடு உயிர்க்கு உள்ள தொடர்புகள் எத்தன்மையானவையோ அத்தன்மையானவை. குறள் 1123. கருமணியிற் பாவாய் நீ போதாயோம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். என் கண்மணிக்குள் இருக்கும் பாவையே, நீ அதை விட்டு போய்விடு. நான் விரும்பும் என் மனைவிக்கு என் கண்ணுக்குள் இருக்க இடம் போதவில்லை. நான் விரும்புகின்ற அழகிக்கு என் கண்ணிலேயே இடம் கொடுப்பதற்காக என் கண்ணின் கருமையிலில் உள்ள பாவையே, அவளுக்கு இடமளித்துவிட்டு நீ போய்விடு. என் கண்ணின் கருமணியில் உள்ள பாவையே, நீ போய்விடு. யாம் விரும்புகின்ற இவளுக்கு என் கண்ணில் இருக்க இடம் இல்லையே. குறள் 1124. வாழ்தல் உயிர்க்கண்ண ஆயிழை சாதல் அதற்கண்ணல் நீங்கும் இடத்து. என் மனைவி நான் அவளுடன் கூடும்போது உயிருக்கு உடம்பு போன்றிருக்கிறாள். அவளை பிரியும்போது உயிர் உடம்பை விட்டு பிரிவது போன்றிருக்கிறாள். ஆய்ந்து தேர்ந்த அரிய பண்புகளையே அணிகலனாய் பூண்ட ஆயிலை என்னோடு கூடும்போது உயிர் உடலோடு கூடுவது போலவும், அவள் என்னை விட்டு நீங்கும்போது என்னுயிர் நீங்குவது போலவும் உணர்கிறேன். ஆராய்ந்து அணிகலன்களை அணிந்த இவள் கூடும்போது உயிர்க்கு வாழ்வு போன்றவள், பிரியும்போது உயிர்க்கு சாவு போன்றவள். குறள் 1125. உள்ளுவன் மண்யான் மறப்பின் மறப்பறியேன் உள்ளமர்கண்ணாள் குணம். ஒளியுடன் கூடிய கண்களை உடைய என் மனைவியின் குணங்களை நான் மறந்தால் அல்லவா அவளை நினைப்பதற்கு மறப்பதும் இல்லை, அதனால் நினைப்பதும் இல்லை. ஒளி கொண்டிருக்கும் விழிகளை உடைய காதலியின் பண்புகளை நினைப்பதே இல்லை. காரணம், அவற்றை மறந்தால் அல்லவா நினைப்பதற்கு. போர் செய்யும் பண்புகளை உடைய இவளுடைய பண்புகளை யான் மறந்தால் பிறகு நினைக்க முடியும். ஆனால் ஒருபோதும் மறந்ததே இல்லை.
குறள் 1126. கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருகுவரா நுண்ணியர் எம் காதலவர். என் அன்பர் என் கண்ணை விட்டு போக மாட்டிடார். ஒருவேளை நான் அறியாமல் இமைத்தால் வருந்தவும் மாட்டார். பிறர் அறிய முடியாத நுட்ப தன்மையவர் அவர். காதலர் கண்ணுக்குள்ளிருந்து எங்கும் போக மாட்டார். கண்ணை மூடி இமைத்தாலும் வருந்த மாட்டார். காரணம், அவர் அவ்வளவு நுட்பமானவர். எம் காதலர் எம் கண்ணுக்குள்ளிருந்து போக மாட்டார். கண்ணை மூடி இமைத்தாலும் அதனால் வருந்த மாட்டார். அவர் அவ்வளவு நுட்பமானவர். குறள் 1127. கண்ணுள்ளார் காதலவராக கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. என் கண்ணுக்குள் அவர் இருப்பதால் கண்ணுக்கு மைதீட்டும் நேரம் அவர் மறைய நேரும் என்பதை அறிந்து மையும் தீட்ட மாட்டேன். காதலர் கண்ணுக்குள்ளேயே இருக்கின்ற காரணத்தினால் மைதீட்டினால் எங்கே மறைந்துவிடப் போகிறாரோ என பயந்து மை தீட்டாமல் இருக்கிறேன். எம் காதலர் கண்ணினுள் இருக்கின்றார். ஆகையால் மை எழுதினால் அவர் மறைவதை எண்ணி கண்ணுக்கு மையும் எழுத மாட்டோம். குறள் 1128. நெஞ்சத்தார் காதலராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேயாக்கறிந்து. என் நவர் என் நெஞ்சிலேயே வாழ்வதால் சூடாக உண்டால் அது அவரை சுட்டுவிடும் என்று எண்ணி உண்ண பயப்படுகிறேன். சூடான பண்டத்தை சாப்பிட்டால் நெஞ்சுக்குள் இருக்கின்ற காதலருக்கு சுட்டுவிடும் என்று அஞ்சுகின்ற அளவுக்கு நெஞ்சோடு நெஞ்சாக கலந்திருப்பவர்களே காதலர்கள் ஆவார்கள். எம் காதலர் நெஞ்சினுள் இருக்கின்றார். ஆகையால் சூடான பொருளை உண்டால் அவர் வெப்ப முறுதலை எண்ணி சூடான பொருளை உண்ண அஞ்சுகின்றோம். குறள் 1129. இமைப்பின் சுரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். என் கண்கள் இமைத்தால் உள்ளிருக்கும் என்னவர் மறைவதை அறிந்து நான் கண்களை இமைப்பதில்லை. இதை விளங்கிக் கொள்ளாத உறவினர் அவரை அன்பற்றவர் என்கின்றனர். கண்ணுக்குள் இருக்கும் காதலர் மறைவார் என அறிந்து கண்ணை இமைக்காமல் இருக்கின்றேன். அதற்கே இந்த ஊர் தூக்கமில்லாத துன்பத்தை எனக்கு தந்த அன்பில்லாதவர் என்று அவரை கூறும். கண்ணிமைத்தால் காதலர் மறைந்து போதலை அறிகின்றேன். அவ்வளவிற்கே இந்த ஊரார் அவரை அன்பில்லாதவர் என்று சொல்லுவர். குறள் 1130. உவந்துரைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துரைவர் ஏதியர் என்னும் இவ்வூர். என்னவர் எப்போதும் என் நெஞ்சிற்குள்ளேயே மகிழ்ந்து இருக்கின்றார். இதை அறியாத உறவினர் அவருக்கு அத்தனை அன்பு இல்லை என்கின்றனர். காதலர் எப்போதும் உள்ளத்தோடு உள்ளமா வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அதை உணராத ஊர் மக்கள் அவர்கள் ஒருவரை ஒருவர் பிரிந்து வாழ்வதாக பழித்துரைப்பது தவறு. காதலர் எப்போதும் என் உள்ளத்தில் மகிழ்ந்து வாழ்கின்றார். ஆனால் அதை அறியாமல் பிரிந்து வாழ்கின்றார் அன்பில்லாதவர் என்று இந்த ஊரார் அவரை பழிப்பர். அன்பர்களே, அடுத்த அதிகாரத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி
இந்த சேனலின் மூலமாக வெளியிடப்படும் அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து அடைவதற்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.